ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஸ்ட்ரிப்புட் பட்டன் ஹோல் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம இங்கே நாட் போடக்கூடாது. இந்த த்ரெட்டை அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து இழுத்துட்டு வந்துடணும். இது ஒரு குட்டி லாக் மாதிரி. அப்புறம் இந்த இடத்துல ஒரு லாங்காக ஒரு செயின் போட்டுட்டு திருப்பியும் இந்த இடத்துல லாக்குக்காக ஒரு குட்டி செயின், அப்புறம் கொஞ்சம் லாங் செயின், எடுத்துக்கலாம். ஒரு பட்டன் ஹோல், இந்த பட்டன் ஹோலை லாக் பண்ணுறதுக்காக ஒரு சின்னதாக செயின், அப்புறம் ஒரு லாங்காக ஒரு செயின், அப்புறம் பட்டன் ஹோல், அப்புறம் இதை லாக் பண்ணுறதுக்காக ஒரு செயின். உங்களுக்கு அது போதும் அப்படின்னா நீங்கள் வந்து அதோட லாக் போட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம தேங்க்யூ.